க்யூரபிள் டிசீசஸ் நிறையவே இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் அந்த மைக்ரெயின்லாம் காலங்காலமாக இருக்குது. மூட்டு வலி, இடுப்பு வலி, வீசிங், அப்புறம் தோல் நோய்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணலாம். என்ன அப்படின்னா லைக் அந்த நோய் எத்தனை வருஷமாக இருக்கோ அது வந்து அதிக வருஷங்கள் இருக்கும், உடனே வந்திருக்காது பேஷண்ட்டுக்கு. ஸோ அதனால் பேஷண்ட் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவங்க கொஞ்சம் சப்போர்ட்டிவாக லைக் டாக்டர் கூட லைக் நாங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு எல்லாம் அவங்க ஆன்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை க்யூர் பண்ணலாம். நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து மைண்ட் சிம்டம்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்.